வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விக்கல் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அதை பற்றி பார்ப்போம். நமது நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் இடையே உள்ள உதரவிதானம் என்ற தசைப்பகுதி தான் நாம் சுவாசிக்க உதவி செய்கிறது. மூச்சை உள்ளிழுக்கும் போது இந்த உதரவிதானம் கீழிறங்கி நுரையீரலுக்குள் காற்றினை நிரப்பவும், மூச்சை வெளியிடும் பொழுது மேலேறி நுரையீரலை அழுத்தி காற்றை வெளியேறவும் உதவி செய்கிறது. விக்கல் இங்கிருந்து தான் துவங்குகிறது. சில சமயங்களில் மார்பு பகுதியில் உள்ள நரம்புகள் உதரவிதானத்தை எரிச்சல் படுத்தினால் அது மூளை கட்டுப்பாட்டை மீறி தன்னிச்சையாக திடீரென சுருங்க ஆரம்பித்துவிடும். அப்போது குரல் நாணங்களில் சரியாக திறப்பதில்லை. அந்த மாதிரி நேரங்களில் நாம் சுவாசிக்கும் காற்று குரல் நாணங்களில் குறுகிய இடைவெளி வழியாகத்தான் நுரையீரலுக்குள் சென்று திரும்ப வேண்டும். அப்போது அந்த காற்று புல்லாங்குழலில் காற்று தடைப்படும் போது இசையொலி உண்டாவதைப் போல தொண்டையில் ஹிக் ஹிக் என்று ஒரு வினோத ஒலியை எழுப்புகிறது. இதுதான் விக்கல். ஒருவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் போது விக்கல் நிற்பது ஏன்? அதை பற்றி பார்ப்போம். பயமுறுத்தும் போது அதிர்ச்சியில் சில நொடிகளுக்கு அனைத்து உள்ளுறுப்புகளும் ஒரு நிலையில் அதிர்வதால் நரம்பு மண்டல இயக்கம், சுவாச நுரையீரலின் இயக்கம் ஆகியவை நின்று மீண்டும் செயல்படுகின்றன. இதனால் விக்கல் நிற்கிறது. ஆனால் இது சரியான முறையல்ல. இதை பின்பற்றவும் கூடாது. விக்கல் வருவதற்கான காரணங்கள் என்னென்னு பார்ப்போம். உணவை வேகமாக சாப்பிடுதல், அளவுக்கு மீறிய உணவை உண்ணுதல், வாயுக்கள் நிறைந்த பானங்களை அருந்துதல், அளவிற்கு அதிகமான மது அருந்துதல், வயிற்றில் திடீரென ஏற்படும் வெப்ப மாற்றம், இதெல்லாம் காரணங்களாக விக்கல் வர்றதுக்கு இருக்குது. சரி, விக்கல் நிற்கிறதுக்கான தீர்வு அது என்னன்னு பார்ப்போம். விக்கல் வரும்பொழுது மெதுவாக நீர் அருந்துவது, ஒரு ஸ்பூன் சர்க்கரையை சாப்பிடுவது, 10 முதல் 20 நொடிகள் வரை மூச்சை இழுத்து பிடித்துவிட்டு பின்பு மூச்சை மெதுவாக வெளியிடுவது போன்ற செயல்களை செய்யலாம். ஆனால் தொடர்ந்து ஒரு நாளைக்கு மேல் விக்கல் வந்து கொண்டே இருந்தால் அதை சாதாரணமாக எண்ணாமல் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களைக்கான குட்டி தமிழ் ஹெல்த் 360 சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.